ப்ரைஸை கொடுத்துருவேன். வெறும் 500 ரூபாய்க்கு எக்ஸ்டீரியர் இன்டீரியர் கிளீனிங் சொல்லிட்டு ஒரு ஃபுல் கார் டீட்டெயிலிங்கே வந்து ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம நார்மல் வாஷோட இது நம்ம பண்ணுறது வந்து ஃபோம் வாஷிங். ஷைனிங்னஸ் மெயின்டைன் பண்ணணும்னா இதை நம்ம 6 months ஒன்ஸ் பாலிஷிங் பண்ணணும். டல்னஸ் இருக்காது. வண்டியோட ப்ரெசன்ஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 yearsக்கு வரையும் உங்களுக்கு அந்த கம்பெனியே வேரண்டி தருது. லைட்டாக தொடச்சாலே போகும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கட் பண்ணி 2 பீஸாக போடுவாங்க. நம்ம இது ஒரே பீஸாக யூஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. கேலிப்பரில் வந்து நம்ம பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு 3 lakhs வந்து சேவ் ஆகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் என்ன ரொம்ப இன்னைக்கு காரை வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து சரவணா கார் ஜுவல்ஸ் தான் வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம அங்கே தான் வந்து ஃபுல் அசசரிஸ்லாம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் நம்ம காருக்கு. ஸோ இப்போ நான் என்ன அப்டேட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காருக்கு வந்து கிராஃபின் கோட்டிங் வந்து மேலே போட போகிறேன். ஸோ அது இல்லாமல் வந்து நார்மலாகவே இங்கே வந்து வாட்டர் வாஷ் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாதில் ப்ரைஸை கொடுத்துருவேன். வெறும் 500 ரூபாய்க்கு எக்ஸ்டீரியர் இன்டீரியர் கிளீனிங் சொல்லிட்டு ஒரு ஃபுல் கார் டீட்டெயிலிங்கே வந்து ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. கிராஃபின் கோட்டிங், அப்புறம் வந்து ரூஃபில் வந்து இந்த பிளாக் ரேப் ஓட்ட போகிறோம். ஸோ ஆல்ரெடி நல்லா ஒட்டியாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து எப்படி ஓட்டணும், என்ன ப்ரைஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். ஓகே, சூப்பர் சூப்பர். உங்கள் பேர் என்னது? என் பேர் ரவி. நம்ம சரவணா கார் ஜுவல்ஸ் இருக்கோம். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து அப்கிரேட் பண்ண மாதிரி இது வந்து லைக் கிராஃபைன் கோட்டிங் ப்ளஸ் ரூஃப் ரேப்பிங் ப்ளஸ் உங்களுக்கு அலாய் அந்த கேலிப்பர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கு இந்த 3 அப்கிரேட். இது இப்போ எங்கெங்கே பிரான்ச் இருக்குது? நம்மளது ஆவடி செக் போஸ்ட்டில் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஆவடி கோவில் பதைக்கில் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா ஆவடி ஷாப் மெயின் ஷாப்பில் இந்த டீட்டெயிலிங் கிராஃபைன் கோட்டிங்கு கிராஃபைன் செராமிக்கு ப்ளஸ் ரூஃப் ரேப்பிங் அதெல்லாம் ஏன்னா நம்மளுக்கு அங்கே கொஞ்சம் ஸ்பேசஸ் இருக்கிறதுனால நம்ம அங்கே யூஸ் பண்ணுறோம். 500 ரூபான்றீங்க, என்னென்ன கவர் ஆகும்? லைக் நம்ம எக்ஸ்டீரியர் ஃபுல் வாஷிங்கு ப்ளஸ் இன்டீரியர் டீப் கிளீனிங். நம்ம நார்மல் வாஷோட இது நம்ம பண்ணுறது வந்து ஃபோம் வாஷிங். ஃபோம் வாஷிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெமிக்கல் வாட்டர் பேஸ் சால்வெண்ட்டு. ஸோ நம்மளுக்கு டர்ட்டாக இருந்தாலும் எது வந்தாலும் வாட்டர் பேஸ் வாஷ் பண்ணும்போது டஸ்ட் வந்துடும். பட் இருந்தாலும் அந்த டர்ட்லாம் கிளியராக வந்தோன்னா நம்ம மாஃபுதான்ற ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். ஸோ நல்லா டீப் க்ளீனிங் வந்துடும். ஸோ அது இல்லாமல் இன்டீரியரும் உங்களுக்கு பக்கம். இப்போ நம்ம மேலே வந்து அந்த கிராஃபின் கோட்டிங் சொல்லியிருந்தோம். ஆமாம். ஸோ அது இல்லாமல் என்னென்ன கோட்டிங்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்? ஒரு கார் எத்தனா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் இருக்கும். மெட்டலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இடி கோட்டுன்னு ஒன்று ப்ராசஸ் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் ஷாப்லேருந்து வரும்போது இடி கோட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் டாப் கோட்டு, கிளியர் கோட்டு, கார் ஷைனிங்க்கு வந்து கிளியர் கோட் அடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கோட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோரூம்லேருந்து டெலிவரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே இருக்கும். பட் ஆனால் ஒரு 6 months கழிச்சு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஷைனிங் சர்ஃபேஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வேர்ல்டு எஃபெக்ட்னு வாங்க. கிளாத் வச்சு துடைக்கும் போது அந்த டஸ்ட்டோடு படும்போது அந்த கிளியர் கோட்டை வந்து வைப் ஆஃப் ஆகிடும். ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து நம்ம கிராஃபைனோ இல்லை செராமிக் கோட்டிங் பண்ணுறோம். ஷைனிங்னஸ் மெயின்டைன் பண்ணணும்னா இதை நம்ம 6 months ஒன்ஸ் பாலிஷிங் பண்ணணும். பட் நம்ம ரெகுலராக மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாத கண்டிஷனில் எப்படின்னா நம்ம செராமிக் இல்லை கிராஃபைன் கோட்டிங் பண்ணும்போது ஒரு 2 years 3 years வந்து வண்டியோட கண்டிஷன் வந்து அதே லெவலுக்கு மெயின்டைன் ஆகும். நம்ம ஷோரூம்லேருந்து அப்புறம் வந்து அந்த லைக் டல்னஸ் இருக்காது. வண்டியோட ப்ரெசன்ஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வண்டியோட ப்ரெசன்ஸ் நல்லாயிருக்கும், ஷைனிங்காக இருக்கும். ஸோ அதில் அந்த பிபிஎஃப் கோட்டிங் அந்த பிபிஎஃப்பும் பண்ணுறோம். பட் பிபிஎஃப் வந்து லைக் நம்ம பாடி ஃபுல்லாகவே ரேப்பிங் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா டிபியூ டிபிஹெச் 2 மெட்டீரியல் வருது, 2மே பண்ணுறோம். ஓகே. இப்போ நமக்கு இது பண்ணது வந்து கிராஃபைன் கோட்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 yearsக்கு வரையும் உங்களுக்கு அந்த கம்பெனியே வேரண்டி தருது. கிளாஸினஸ் வந்து எப்பயுமே மெயின்டைன் ஆகும். நம்ம யூஸ் 5 years வாரண்டி வந்து என்னென்ன கவர் ஆகும் அதில்? லைக் இன்கேஸ் உங்களுக்கு டல்னஸ் வந்துச்சு இல்லை யூஸ்வலாக வராது இந்த மெட்டீரியல், நல்லாயிருக்கும். டல்னஸோ இல்லை இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரோட்டில் போகும்போது ஏதாவது டேமேஜ் ஆகி திருப்பி ரீபெயிண்டிங் பண்ணுறீங்க அந்த டைமில் கூட நம்ம சர்வீஸ் பண்ணி தரோம். ஓகே ஓகே. இப்போ செராமிக் பெஸ்ட்டாக கிராஃபின் பெஸ்ட்டாக? செராமிக் வந்து பேசிக்கு, அது நெக்ஸ்ட் லெவல் தான் கிராஃபைன். ஸோ அதை விட இது வந்து மோர் டீப்பர். ஸோ அந்த கிளாஸினஸ் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு போகிறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்? இப்போ கிராஃபைன் போகிறனால கிராஃபைன் போடும்போது உங்களுக்கு பாடி டல்னஸ் ஆகாது. லுக் வந்து நம்ம வண்டி அதே மாதிரி டஸ்ட் படும்போது ஈஸியாக வைப் அவுட் ஆகும். ஸோ லைட்டாக துடைச்சாலே போகும். நீங்கள் டீப் கிளீனிங் போட்டு துடைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இது பண்ணாலே போகும். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோம் வாஷ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் கிராஃபைன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு நார்மல் வாட்டர் வாஷ் பண்ணுறதோட ஃபோம் வாஷ் பண்ணுறது உங்களுக்கு பெஸ்ட்டு.
ஹோம் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு அது வாட்டர் பேஸ்டு கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ரைஸ் வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் மாறும். பட் பேசிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் ஸ்மால் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம இந்த இது பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து கிராஃபின் கோட்டிங் சொல்லுவோம். இந்த கிராஃபின் கோட்டிங் பண்ணுறது வந்து ஸ்டார்டிங் என்ன பட்ஜெட் வரும்? ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மால் வெஹிக்கிள் லைக் ஆல்டோ அந்த மாதிரி ஸ்மால் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை வந்து பஃபிங் பண்ணிட்டு ஃபுல்லாகவே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவீங்க. ஆமாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிராஃபைன் கோட்டிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் டியூவல் டோன் கேட்டதுனால என்ன பண்ணியிருக்கோன்னா ஃபுல்லாக வந்து பிளாக் ரேப்பிங் இப்போ டாப் எண்டில் எப்படி இருக்கோ இது வந்து அக்செப்டட் தான். ஏன்னா ஷோரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணி தராங்க. ஸோ இதனால் ஒன்றும் எதுவுமே இஷ்யூ ஆகாது. இது எல்லாமே ஒரே பீஸாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கட் பண்ணி 2 பீஸாக போடுவாங்க. நம்ம இது ஒரே பீஸாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம சன்லைட் பட வந்து அது சுருங்குறது அதெல்லாம் இருக்காது. இது ஏவிதி பிராண்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இல்லை ஃபியூச்சரில் வந்து நான் எடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஈஸியாகவே வந்துடும். அந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் இருக்குது, அதை போட்டு வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேஸ்ட் எல்லாமே வந்துடும். இப்போ இந்த மாதிரி ரேப் பண்ணணும்னா ஸ்டார்டிங்கில் என்ன ப்ரைஸ்? 3,000. இப்போ அதில் 2 பிராண்ட் இருக்குது. இப்போ லோக்கல் இப்போ சில பேர் பட்ஜெட்டாக கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், 3,500 இருக்குது. அது வந்து லோக்கல். இதே நம்ம ஏவிதி அந்த மாதிரி போனீங்கன்னா ஒரு 5,500 அந்த ரேஞ்சில் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆல்ரெடி நம்ம வண்டிக்கு வந்து ரெட் கலர் தீம் அப்டேட் பண்ணோம். அலாயில் இதில் ஆல்ரெடி ரெட் வந்து பட் கேலிப்பரில் வந்து நம்ம பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு நீங்களும் கேட்டிருந்தீங்க. நம்மளும் சரி இது பண்ணி தந்திருக்கோம். உங்களுக்கு அலாய் கேலிப்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டு தீமில் இந்த ஃபெராரி ரெட்டு காம்பினேஷனில் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி தந்திருக்கோம். ஸோ இது பண்ணும்போது வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும் வண்டியோட லுக்கு. இப்போ வேறு எந்தெந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஷாப்பில் வந்தால் கிடைக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வண்டி வந்து ப்ரெஸ்டீஜ். பட் ஆனால் உங்கள் வீடியோ பார்த்துட்டே வந்து ஒரு சில பேர் வந்து பேஸ் ப்ரீமியம் எடுத்துன்னு வந்தாங்க. ப்ரீமியம் எடுத்துன்னு வந்துட்டு லைக் எனக்கு வந்து ஹைவே இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. லைக் அதில் பார்த்தீங்கன்னா செட்டு வராது, ஸ்பீக்கர்ஸ் வராது, க்ரூஸ் ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸ் வராது, க்ரூஸ் கண்ட்ரோல் வராது, ஓஆர்எம் வராது. எல்லாமே நம்ம அப்கிரேட் பண்ணி தரோம். அது எந்த வண்டியாக இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வண்டியை பார்த்துட்டு லைக் எனக்கு இதே மாதிரி வேணும்னு கேட்டாங்க. லைக் பலினோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பலினோ எடுத்துன்னு வந்தாங்க. பலினோவில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்மா வேரியண்ட்டில் எதுவுமே வராது. ஸோ பேஸ் வேரியண்ட் நம்ம ஏதாவது ஒரு வண்டி பேஸ் வேரியண்ட் வாங்கி வந்தால் அது வந்து நம்ம அது ஹை வேரியண்ட்டாக எப்படி ஃபுல்லாக லோக்கல் பார்ட் இல்லை எல்லாமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதியோட ஜெனின் பார்ட்ஸ் அந்த பார்ட்ஸே நம்ம போட்டு தரோம். இது ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு சில ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, ஓஆர்எம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கியாவோட ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் பண்ண முடியும். மாருதினா மாருதியோட ஒரிஜினல். நம்ம அந்த மாதிரி பேஸ் டு ஹை வேரியண்ட் மாற்றோம்னா நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்? எவ்வளோ ஃபார் எக்ஸாம்பிள் ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒரு 13-14 lakhs இருக்குன்னா, டாப் எண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 18 lakhs இருக்குன்னா நம்மளுக்கு 1.5 lakhsக்குள்ளேயே பட்ஜெட்டோ ஃபுல்லாக. ஆமாம், உங்களுக்கு 1.5 lakhs டாப் எண்டே கன்வெர்ட் பண்ணிடலாம். அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு 3 lakhs வந்து சேவ் ஆகும். ஸோ அதான் உள்ள பெனிஃபிட். இது வந்து நம்மளால் பண்ண முடியாதுன்னா நம்ம ஓப்பனாக சொல்லிவிடும். சரி ரியலாக ஒயர் கட் பண்ணோம், வேரண்டி ஒயர்ட் ஆகும்ன்ட்டு நம்ம அப்ரண்ட்டாக சொல்லிவிடும் கஸ்டமருக்கு. ஸோ கஸ்டமரும் ஓகேனா தான் பண்ணுவோம், இல்லைனா நம்ம அதை நெக்லெக்ட் பண்ணிவிடும். கிராஃபைன் கோட்டிங், செராமிக் கோட்டிங், PPF, வாட்டர் வாஷ், லைக் கார் ஆக்சஸரி, கார் ரிலேட்டடாக நம்ம இன்னும் பெயிண்டிங் அண்ட் டிங்கரிங் ஆக்டிவிட்டி மட்டும் பண்ணல, மிச்சம் எல்லாமே பண்ணுறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வண்டியில் ஃபுல் அண்ட் ஃபுல் கிராஃபின் கோட்டிங் தான் பண்ணியிருக்கோம். எனக்கு அந்த தொடும்போது அந்த ஃபீல் தெரியுது, நல்லா அப்படியே செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ அவர் சொன்னபோது அந்த டஸ்ட்டு எது போட்டால் லைட்டாக தொடச்சாலே போயிடுது. ஸோ இன்னும் அந்த தண்ணிலாம் படப்பட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணால் தான் தெரியும். பட் இது வரைக்குமே பார்க்கும்போது நல்லா ஷைனிங்காக வந்து சூப்பராகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளாக் ரேப் பண்ணியிருக்கோம். ஸோ இது கிராஃபின் கோட்டிங் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே பாலிஷ் பண்ணி பக்காவாக நீட் அண்ட் கிளியராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சில்வர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி ரஸ்ட்டாக இருந்தது. இதுவும் பக்காவாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. பாருங்கள், இந்த ஹேண்டிலு இது எல்லாமே வந்து ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு தண்ணி பட்டு. அது எல்லாமே நீட்டாக கிளியராக வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா சூப்பராக புது கார் மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சரி நம்ம அப்படியே டியூவல் டோன் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளாக் ரேப் பண்ண சொன்னால் அதுவும் வந்து பிராண்டடான ஒரு இது பண்ணி கொடுத்தோன்னா அது சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இது நம்ம தீம், நம்ம அவர் சொன்ன மாதிரி நம்ம தீம் மாதிரி நான் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ரெட் கலரு, இந்த ரெட் கலர்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அலாய் வீல் ரெட் வந்துச்சு, அதுவும் பண்ணி காட்டுங்க அப்படின்னா அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம பண்ணது வந்து ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது அப்டேட் தான். ஏன்னா வந்து எல்லாருமே கார் வாங்கிதான் ஒரு 1 இயருக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக இது பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கொஞ்சம் அப்போ தான் வந்து திரும்ப வந்து ஒரு புதுசாக மாறும் காரு. ஸோ நம்ம கார் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 1 இயர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம ஒரு அப்டேட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணணுன்னா வந்து தாராளமாக பண்ணுங்கள். நம்ம ஃபைனலாக வந்து நம்ம பிரதர் கிட்ட நீங்கள் என்ன சொல்ல இருப்பீங்க?
லைக் அதான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம புது கார் வாங்கும்போது ஒரு ஹெசிடேஷன் இருக்கும் லைக் ஸ்டார்டிங்லேயே இது பண்ணலாமா வேணாமான்றது. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 1.5 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கார் எப்போ ஒரு டல் லுக்னஸ்ன்னு வருது அந்த டைமில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி நம்ம 5 இயர்ஸ் அந்த ரேஞ்சு தான் நம்ம ஒரு கார் வச்சதுக்கு இப்போ ஸ்டாண்டர்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்போ இருக்கும்போது ஒரு 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை அப்கிரேட் பண்ணுங்கள். ஸோ பண்ணும்போது உங்களுக்கு திருப்பி ஒரு புது கார் ஒரு ஃபீல்னஸ் கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம உங்கள் சேனல் பார்த்து வரவங்களுக்கு பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி தரோம். ஓகே, கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், விசாரிச்சு பாருங்கள், நம்ம பேரை சொல்லுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு எல்லாமே நீட் அண்ட் கிளியர் பண்ணுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம ஃப்ராங்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரெண்ட் வந்து ஃப்ராங்ஸ் வாங்கினாங்க. ஸோ அது வந்து லோ வேரியண்ட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஹை வேரியண்ட்டாக வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கான பார்ட்ஸ்லாம் வந்துடுச்சு அது வந்துடுச்சு. ஸோ அதோட வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வரும். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு எந்த வண்டி வந்து லோ டு ஹை வேரியண்ட்டாக மாற்றலாம் சொல்லுங்கள், நம்ம அந்த வண்டியை நம்ம வீடியோ எடுப்போம். இல்லை உங்கள் வண்டி எந்த வண்டின்னு சொல்லுங்கள். ஸோ மேக்ஸிமம் எல்லாத்தையும் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதாவது புது வண்டி வாங்கினா ஒரு பேசிக் வேரியண்ட் வாங்க போகிறேன், காசு இல்லை அப்படின்னா தாராளமாக வாங்கிட்டு நம்ம பிரதரை கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு வந்து அந்த வண்டியை டோட்டலாகவே மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அதை பார்ப்போம். ஸோ இவங்களோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் லொக்கேஷன் வந்து நான் கீழே கொடுங்க, செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி சூப்பராக வீடியோ பார்க்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, டாட்டா, பாய் பாய்.